ஹலோ வியூவர்ஸ், ஹிக்கப்ஸ் அதாவது விக்கல் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கொஞ்ச நேரம் சிலருக்கு கொஞ்ச நேரத்தில் அதுவாகவே சரியாயிடும், தண்ணி குடிச்சா சரியாயிடும். சிலருக்கு நம்ம அதிர்ச்சியாக ஏதாச்சும் சொன்னோன்னா நின்றுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எந்த ரெமடிஸ்லையும் நிற்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நோஸ்க்கும் மவுத்துக்கும் நடுவில் இருக்க பாயிண்ட் டியூ 26 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டை சாஃப்டாக ஒரு 21 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹிக்கப்ஸ் ஸ்டாப் ஆகிடும். அதாவது விக்கலை நிறுத்துறதுக்கான சிம்பிள் ரெமெடி. தேங்க்யூ.